Assalamualaikum. Hey guys, it's Ramadan month, day 10, Iftar Special என்னன்னு பார்க்கலாம். Black dates. இன்னைக்கு ஸ்நாக்ஸில் என்னென்ன வடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிளகு வடை, உள்ளி வடை, உளுந்த வடை. ஃப்ரூட்ஸில் பார்த்தீங்கன்னா மேங்கோ. இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் ஸ்நாக்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் ரோல், மோஸ்ட் ஃபேவரட் ஒன். உளுந்த வடை வித் சட்னி. ஆஸ் யூஷுவல் சிக்கன் சமோசா. இன்றைக்கி இஃப்தாருக்கு என்ன ட்ரிங்க்னு பார்த்தீங்கன்னா கிரேப்ஸ் ஜூஸ். நல்லாவே ரெஃப்ரெஷிங்காக இருந்துச்சு. இந்த சிக்கன் ரோல் பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் பைட் பண்ணும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. அவுட்டரில் எல்லாம் ரொம்ப கிறிஸ்பியாக அண்ட் உள்ளே பார்த்திங்கன்னா ரொம்ப ஜூஸியாக ஸ்பைஸியாக இருந்துச்சு. சிக்கனில் நல்லா கிரைண்ட் பண்ணி மசாலாவோட மிக்ஸ் ஆகி செம்ம டேஸ்ட்டு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் டே 10 இஃப்தார் ஸ்பெஷல். உங்கள் வீட்டில் என்ன இஃப்தார்ன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டடா.